நம்ம ப்ளூ சட்டை மாறனோட ஆன்டி இண்டியன் மூவியை ரிவ்யூ பண்ணலான்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டைரக்டருமே படத்தை ஆஹா ஓகோன்னு பொழுதுட்டுருக்குறாங்க. சரி நம்ம ரிவ்யூ பண்ணினா தப்பாயிரும்ல. ஸோ நம்மளும் பாரபட்சமாக்காம ரிவ்யூ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்திருக்கிற வணக்கம் நண்பா. நீங்கள் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படத்தோட பேர் ஆன்டி இண்டியன். வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஆன்டி இண்டியன் இதில் ஒருத்தர் இறந்துடுறாரு. அவருடைய அம்மா ஒரு மதம், அப்பா ஒரு மதம், அவங்க அம்மா இன்னொரு மதமாக கன்வெர்ட் ஆகிட்டாங்க. ஸோ எந்த மதத்தைப்படி இவங்கள புதைக்கணுமா எரிக்கணுமா அப்படிங்கிற இதில் அரசியல் பூந்து என்ன விளையாட்டு காட்டுது. அது போக இப்போதைய நிகழ்வு அரசியல் சம்பவங்களை கடந்து வந்த சில விஷயங்களையும் கலந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட குறை என்னென்னா, எல்லா படத்துக்கும் நிறைய தான் பார்ப்போம். இது நம்ம ப்ளூ சட்டை மாறன் படம் இல்லையா, அதனால் நம்ம குறை என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த படத்தோட குறை அப்படின்னு எனக்கு பட்டது என்னென்னா, இந்த படத்தில் இருக்கிற டைலாக்ஸ் எல்லாமே கொஞ்சமாக ஆபாசம் நினைஞ்ச மாதிரி இருக்குது. அடிக்கடி கட்டாரத்தை பேசுகிறாங்க. அவங்க சொல்லிக்கலாம், இது இந்த ஏரியா மக்களுடைய பாஷை, இப்படித்தானே அவங்க பேசுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, அவங்க இப்படி பேசாத மாதிரி நம்ம அடிக்கடி காமிச்சிட்டே இருந்தோம்னா அது டெவலப் ஆகி அவங்க பேசாத மாதிரி வளர்ந்துருவாங்க. அதுவும் அவங்க மொழியிலிருந்து மாறுபட ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்படி காமிச்சிட்டே இருந்தோம்னா அவங்க இதே பாஷை இப்படியே தானே பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ நம்ம படத்தில் நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லலாமே அப்படின்னு யோசிச்சதெல்லாம் நமக்கு இந்த குறையை தென்பட்டுச்சு. இதுதான் இந்த படத்தில் இருக்க மிகப்பெரிய குறை. இந்த படத்தில் இந்த குறையை தவிர மற்ற எல்லாமே நிறையன்னு தான் சொல்லணும். ஒரு சரியான அரசியல் படத்தை சரியான டைமில் சரியாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற எல்லா படங்களையும் கழுவி ஊற்றுற ப்ளூ சட்டை மாறன் இந்த படத்தை அவருடைய சொந்த படம், அவர் டைரக்ஷன் பண்ண படம், அவர் அப்படியே சாதாரணமாக விட்டுருவாரா, அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காரு. ஒரு ஹீரோ இல்லாமல் ஒரு படத்தை வெறும் கேரக்டரை வச்சு எவ்வளோ சூப்பராக எடுக்க முடியுங்கிறதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இந்த படம் வந்திருக்கு. இப்போதைய நடைமுறை அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். அப்படி அரசியல் நிகழ்வுகளை சில தெரியாதவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப பிடிச்ச படமாகவே அமையும். கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். என்ன அந்த ஆபாச வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரிலீஸ் ஆன மற்ற படங்களோட ரிவ்யூவையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.